अलजेब्रा एक्सरसाइज 3.14 स्टेट बोर्ड 10th स्टैंडर्ड क्वेश्चन नंबर 1 राइट द फॉलोइंग एक्सप्रेशंस इन टर्म्स ऑफ अल्फा प्लस बीटा एंड अल्फा इंटू बीटा क्वेश्चन नंबर 1 अल्फा बाय 3 बीटा प्लस बीटा बाय 3 अल्फा रेडी क्रॉस मल्टीप्लाई பண்ணுங்க அப்ப 3 अल्फा स्क्वायर प्लस 3 बीटा स्क्वायर बाय 3 3s 9 9 अल्फा बीटा सो இதெல்லாம் 3 காமன் எடுத்துக்கோங்க अल्फा स्क्वायर प्लस बीटा स्क्वायर बाय 9 अल्फा बीटा இதெல்லாம் கேன்சல் பண்ணோம்னா 3 டைம்ஸ் வரும் सो अल्फा स्क्वायर प्लस बीटा स्क्वायर बाय 3 अल्फा बीटा வரும் नेक्स्ट स्टेप नम अल्फा स्क्वायर प्लस बीटा स्क्वायर को फॉर्मूला अप्लाई பண்ணிக்கலாம் अल्फा प्लस बीटा द होल स्क्वायर माइनस 2 अल्फा बीटा बाय 3 अल्फा बीटा இதெல்லாம் 2 अल्फा இந்த ஃபார்முலா எப்படி வந்ததுன்னு சொல்லிடுறேன் a ஸ்கொயர் + b ஸ்கொயர் = b ஸ்கொயர் சோ இந்த ஃபார்முலா தான் நமக்கு யூஸ் பண்ணிருக்கோம் இதுக்கு பதிலா இந்த ஹோல் டம் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம் இங்க क्वेश्चन नंबर 2 சப்டிவிஷன் 2 1 by alpha square beta plus 1 by beta square alpha இதெல்லாம் இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் தான் சோ இந்த டம் ஃபுல்லா நியூமரேட்டர்ல வந்துரும் b square beta square alpha plus alpha square beta by alpha cube beta cube இதல alpha square உம் alpha உம் மல்டிப்ளை பண்ணா alpha cube beta உம் beta square உம் மல்டிப்ளை பண்ணா beta cube நெக்ஸ்ட் இங்க வந்து alpha plus beta alpha into beta வ காமன் எடுக்கறேன் அப்ப ஒரு alpha இங்க வந்து ஒரு beta प्लस इंर आलफा बै आलफा क्यू बीटा क्यू इत वन टाइम इं थ्री टम्स इत वन टाइम कैनसल पड़ा सो आलफा बीटा बीटा प्लस आलफा बै आलफा बीटा आलफा स्कोय बीटा स्कोय और आलफा बीटा तनिया एलिकेटे कैनसल पड़ा सो नमुक आंसर वो बीटा प्लस आलफा बै आलफा स्कोय बीटा स्कोय कंटूल alpha plus beta alpha into beta la irukku question number 3 subdivision 3 3 alpha minus 1 3 beta minus 1 idu multiplication da idu rendu multiply pannunga 3 alpha into 3 beta 3 this is a 9 alpha beta idu rendu multiply pannunga na minus 3 alpha idu rendu multiply pannunga na minus 3 beta idu rendu pannumbodhu minus minus plus 1 so inga 9 alpha beta माइनस इंद नाइन इंद थ्री रेंडे कॉमन एडुत्तुकोंगा माइनस वरु सेर्त्तु एडुत्तुक्करें अप्पो अल्फा प्लस बीटा कडिक्कुम प्लस वन दैट्स ऑल सब्डिविशन फोर अल्फा प्लस बीटा बाय बीटा अल्फा प्लस थ्री प्लस बीटा प्लस थ्री बाय अल्फा इदु क्रॉस मल्टिप्लिकेशन दा अल्फा इंटू अल्फा प्लस थ्री प्लस बीटा इंटू बीटा प्लस थ्री the cross multiplication by alpha into beta next step la enna pandrona multiply panna porom alpha into alpha alpha square plus alpha into beta 3 3 alpha plus idrandi multiply panna mundu beta square plus 3 beta adrandi unna seth eludikalam next step la alpha square plus beta square plus 3 common eduthukalam alpha plus beta by alpha beta இதல வந்து இந்த மேல யூஸ் பண்ணிருக்காதே ஃபார்முலா தான் நாம இங்க யூஸ் பண்ணப் போறோம் அப்ப அது வந்து alpha square alpha plus beta the whole square minus 2 alpha beta minus plus 3 alpha plus beta இதுக்கு பதிலா இந்த டம் ஃபுல்லா யூஸ் பண்ணிருக்கேன் by alpha beta that's all all four sums are same model try to do it Algebra exercise 3.14 state board portion question number 3 the roots of the equation x square plus 6x minus 4 is equal to 0 or alpha and beta alpha and beta find the quadratic equation whose roots are alpha square and beta square 2 by alpha and 2 by beta alpha square beta and beta square alpha three sums கொடுத்திருக்காங்க மூணு சமமும் ஒரே மாடல் தான் first sum பார்க்கலாம் first subdivision பார்க்கலாம் अलफा स्कोयर अंड बीटा स्कोय रोम सिंपल इत रेडियो फर्स्ट और आड पड़ो रेडियो मल्टिप्ले पड़ी ईक्वे सब्सिट्यूट आंसर कानून
கொடுத்துருக்குற ஈக்குவேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்ஸ் எக்ஸ் மைனஸ் ஃபோர் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இதுலேருந்து நீங்கள் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவும் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவும் கண்டுபிடிக்கணும். ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா மைனஸ் பி பை ஏ. உங்களுடைய ஏ வந்து ஒன்று எக்ஸ் ஸ்கொயரோடைய கோஎஃபிஷியன்ட், பி வந்து சிக்ஸ் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், அண்ட் சி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஃபோர். ஏபிசியோட வேல்யூ எடுத்து எழுதிக்கணும். ஸோ மைனஸ் பி பை ஏனா பி வந்து சிக்ஸ் எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிறது தான் உங்களுடைய பி. இப்போ மைனஸ் சிக்ஸ் பை ஏவோட வேல்யூ எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ ஒன்று. ஸோ தட் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் சிக்ஸ். அண்ட் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா போனீங்கன்னா சி பை ஏ. சி பை ஏனா மைனஸ் ஃபோர் பை ஏ. ஸோ மைனஸ் ஃபோர். இது ரெண்டும் எப்பயுமே கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். இந்த மூணு கொஸ்டினுக்குமே இந்த மூணு இந்த ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவும் இது தான், ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவும் இது தான். ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவை நம்ம எஸ்ஆர்னு சொல்லுவோம், சம் ஆஃப் த ரூட், ப்ராடக்ட் ஆஃப் த ரூட், இது வந்து ப்ராடக்ட் ஆஃப் த ரூட் பிஆர்னு சொல்லுவோம். ஸோ இதே மாதிரி இந்த இந்த ரூட்ஸை வச்சு கண்டுபிடிக்கணும். ஸோ ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் நான் ரெண்டையும் ஆட், ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் ரெண்டு ரூட்டையும் நம்ம ஆட் ப்ளஸ் போட்டிருக்கேன், ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் இந்த ஃபார்முலா நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் டூ ஆல்ஃபா பீட்டா. இப்போ அந்த வேல்யூஸ் போடுறோம். ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா இங்கே என்ன வச்சுருக்கோம் நம்ம, மைனஸ் சிக்ஸ். அப்போ மைனஸ் சிக்ஸ் த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் டூ இன்ட்டு ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா எவ்வளோ வச்சுருக்கோம், மைனஸ் ஃபோர். ஸோ சிக்ஸ் சிக்ஸாக தேர்ட்டி சிக்ஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவுடைய வேல்யூ. எஸ்ஆர் கண்டுபிடிச்சாச்சு, இது எஸ்ஆர்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும், ஆல்ஃபா ஸ்கொயர் இன்ட்டு பீட்டா ஸ்கொயர். ஸோ வேல்யூ அப்படியே அப்ளை பண்ணுங்கள். ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா வந்து மைனஸ் ஃபோர், மைனஸ் ஃபோர் டூ டைம்ஸ் மைனஸ் ஃபோர் த ஹோல் ஸ்கொயர். ஸோ ஃபோர் ஃபோர் சார் சிக்ஸ்டீன். ஸோ இது வந்து பிஆர். எஸ்ஆர் வேல்யூ நம்மகிட்ட இருக்குது, பிஆர் வேல்யூ இருக்குது. ரெண்டையும் யூஸ் பண்ணி நம்மளுடைய சப்ஸ்டியூட் பண்ண வேண்டிய ஃபார்முலா வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா த பீட்டா த ஹோல்ஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எஸ்ஆர்எக்ஸ்ன்னு நம்ம எக்ஸ்ஆர் எக்ஸ் அதாவது சம் ஆஃப் த ரூட் எக்ஸ் ப்ளஸ் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டானா ப்ராடக்ட் ஆஃப் த ரூட் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இந்த வேல்யூ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எஸ்ஆர்னா நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கிற வேல்யூ ஃபார்ட்டி ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் பிஆர்னா நம்ம மல்டிப்ளை பண்ணி வச்சுருக்கிற வேல்யூ சிக்ஸ்டீன் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இங்கே மறக்காமல் எக்ஸ் போடணும். ஸோ திஸ் இஸ் யுவர் அவங்க கேட்குற ரெக்கார்ட் ஃபார்ம் ஈக்குவேஷன். கொஸ்டினை நல்லா பாருங்கள். ஃபைண்ட் தி குவாட்ரடிக் ஈக்குவேஷன். அவங்க ஈக்குவேஷன் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ஈக்குவேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும். தட்ஸ் சப் டிவிஷன் டூ, டூ பை ஆல்ஃபா அண்ட் டூ பை பீட்டா. கிவன் ஈக்குவேஷன் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்ஸ் எக்ஸ் மைனஸ் ஃபோர் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஃப்ரம் திஸ் ஈக்குவேஷன் யூ கெட் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா வேல்யூ மைனஸ் சிக்ஸ், ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா வேல்யூ மைனஸ் ஃபோர். நவ் வி கோயிங் டு ஆட் தீஸ் டூ வேல்யூஸ், டூ பை ஆல்ஃபா ப்ளஸ் டூ பை பீட்டா. ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா, திஸ் இஸ் கால்ட் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா வேல்யூ. ஸோ ஃபர்ஸ்ட் யூ கிராஸ் மல்டிப்ளை, டூ பீட்டா ப்ளஸ் டூ ஆல்ஃபா பை ஆல்ஃபா பீட்டா. ஸோ டூ அஸ் காமன், ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா பை ஆல்ஃபா பீட்டா. யூ சப்ஸ்டியூட் ஃபைண்ட் தி யூ சப்ஸ்டியூட் தி வேல்யூ, ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா இஸ் ஈக்குவல் டு மைனஸ் சிக்ஸ். ஸோ டூ இன்ட்டு மைனஸ் சிக்ஸ் பை ஆல்ஃபா இன்ட்டு பியோட வேல்யூ மைனஸ் ஃபோர். டூ சிக்ஸாக டுவெல் மைனஸ் டுவெல் பை மைனஸ் ஃபோர் கேன்சல் பண்ணிங்கன்னா த்ரீ டைம்ஸ். நெக்ஸ்ட் இது ரெண்டையும் நீங்கள் மறுபடியும் இப்போது மல்டிப்ளை பண்ணணும். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். ரெண்டு ரெண்டு ரூட்டையும் ஒரு தடவை ஆட் பண்ணிங்க, இப்போ ரெண்டு ரூட்டையும் ஒரு தடவை மல்டிப்ளை பண்ணுறீங்க. டூ பை ஆல்ஃபா இன்ட்டு டூ பை பீட்டா. ஸோ டூ டூ சார் ஃபோர், நியூமரேட்டர் இன்ட்டு நியூமரேட்டர், டினாமினேட்டர் இன்ட்டு டினாமினேட்டர், ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா ஆல்ஃபா பீட்டா. ஸோ ஃபோர் பை ஆல்ஃபா பீட்டா வேல்யூ இஸ் மைனஸ் ஃபோர், கேன்சல் பண்ணால் மைனஸ் ஒன். இது ரெண்டையும் நீங்கள் ஜென்ரல் ஈக்குவேஷனில் நம்மளுடைய குவாட்ரடிக் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எஸ்ஆர்எக்ஸ் ப்ளஸ் பிஆர் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா எக்ஸ் ப்ளஸ் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இது சார் எஸ்ஆர் வேல்யூ, இது சார் பிஆர் வேல்யூ. சப்ஸ்டியூட் தி வேல்யூஸ். எஸ்ஆர் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டானா ஆட் ரெண்டு ரூட்டையும் ஆட் பண்ணி வந்த ஆன்சர் த்ரீ. இது எக்ஸையும் எழுதிக்கணும். ப்ளஸ் பிஆர்னா ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா, ஆல்ஃபா ஆல்ஃபா ரெண்டு வேல்யூவையும் மல்டிப்ளை பண்ண வேல்யூ ஒன்று மைனஸ் ஒன். ஸோ யூ கேன் ரைட் மைனஸ் ஒன் ஹியர். அண்ட் திஸ் இஸ் யுவர் ரெக்கார்ட் ஈக்குவேஷன். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா
ஃபைண்ட் குவாட்ரடிக் ஈக்குவேஷன். ஸோ ஃபைண்ட் குவாட்ரடிக் ஈக்குவேஷனா ஒரு ஈக்குவேஷன் நீங்கள் ஃபார்ம் பண்ணி கொடுக்கணும். தட்ஸ் ஆல். ஒன் தேர்ட் சப்டிவிஷன் ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா அண்ட் பீட்டா ஸ்கொயர் ஆல்ஃபா, இதுவும் சேம் தான். அதே கொடுத்துருக்குற ஈக்குவேஷனை அந்த ஈக்குவேஷனில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா கண்டுபிடிக்கிறீங்க, ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவும் கண்டுபிடிக்கிறீங்க. ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா எப்படி கண்டுபிடிக்கணும்னா, மைனஸ் பி பை ஏ மைனஸ் ஏ பிசி, இதோடது ஏ இதனோட கோஎஃபிஷியன்ட் ஒன்று, இது வந்து ஏ, பி வந்து எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் வந்து பி, கான்ஸ்டன்ட் டம் வந்து சி, அந்த வேல்யூவை போட்டு மறுபடியும் கண்டுபிடிச்சிடணும். ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா எனது சி பை ஏ, சி வேல்யூ பை ஏ வேல்யூ, ரெண்டையும் போட்டிங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ கொடுத்துருக்க ரெண்டு ரூட்டையும் ஆட் பண்ணணும். ஸோ ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் ஆல்ஃபா, ஸோ அது ரெண்டையும் காமன் எடுத்துக்கிறேன், ஆல்ஃபா பீட்டா. ஸோ ஆல்ஃபா பேலன்ஸ் இருக்குது, ப்ளஸ் இங்கே வந்து பீட்டா வந்து இருக்கும். அடுத்தது ஆல்ஃபா பி, தட்ஸ் ஆல், ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவுக்கு வேல்யூ போடுங்க. ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா வந்து மைனஸ் ஃபோர், ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட வேல்யூ மைனஸ் சிக்ஸ். ஸோ ப்ளஸ் சிக்ஸ் ஃபோர் சார் டுவெண்ட்டி ஃபோர். நெக்ஸ்ட்டு ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா ஸ்கொயர், பீட்டா இன்ட்டு பீட்டா ஸ்கொயர் ஆல்ஃபா, ரெண்டையும் தடவை மல்டிப்ளை பண்ணுறோம். இது ரெண்டையும் தடவை ஆட் பண்ணியிருக்கேன், இது ரெண்டையும் தடவை மல்டிப்ளை பண்ணுறேன். ஸோ இங்கே என்ன கிடைக்கும், ஆல்ஃபா க்யூப் பீட்டா க்யூப்னு கிடைக்கும், ஸ்கொயரும் ஆல்ஃபா, இங்கே பீட்டா ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது. ஸோ வேல்யூ வந்து எவ்வளோ உங்களுக்கு, ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா வந்து மைனஸ் ஃபோர், த்ரீ டைம்ஸ் த ஹோல் ஸ்கொயர். ஸோ ஃபோர் இன்ட்டு ஃபோர் இன்ட்டு ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர், மைனஸ் வேல்யூ அப்படியே கூட வரும். ஸோ நான் வந்து நம்மளோட ஈக்குவேஷன் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா இஸ் ஈக்குவல் ஜீரோ வேல்யூ போடுங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா, இதுதான் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா, இது ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா. ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபோர், எக்ஸ் ப்ளஸ் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவோட வேல்யூ மைனஸ் சிக்ஸ்டி ஃபோர். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் கரெக்டாக எழுதிடுங்க, டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸ் மைனஸ் சிக்ஸ்டி ஃபோர் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ, இதுதான் நம்மளுடைய ஈக்குவேஷன். ஆல் த்ரீ சம்ஸ் ஆர் சேம் மாடல், ட்ரை டு டூ தட்.